මේ රට කාලයකට පස්සේ හොඳ පාරට හැරිලා තියෙනවා. இந்த நாடு நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு நல்லதொரு மாற்றம். මේක කිසිසේත්ම ආපහු හැරෙන්න ඉඩ දෙන්න හොඳ නැහැ. அதை நாங்கள் ஒருபோதும் திருப்பி செல்ல அனுமதிக்க கூடாது. අපි එකතු වෙලා ඉන්නවා. நாங்கள் சேர்ந்து இருக்கிறோம். අපි ආයේ වෙන් වෙන්න බෑ. ஆனா மீண்டும் நாங்கள் අපි යුද්ධ කරගත්තා. நாங்கள் யுத்தம் செய்தாலும் මේ උතුරේ දකුණේ இந்த வடக்கு தெற்கு අම්මා තාත්තගේ දරුවෝ මිය ගියා. பெற்றோரின் பிள்ளைகள் இறந்து போனாலும் අද ස්වාමියා නැති බිරින්දෑවරු, என்று கணவர் இல்லாத மனைவி, දරුවෝ නැති දෙමව්පියන්, பிள்ளைகள் இல்லாத பெற்றோர், ඥාතීන් නැති ඥාතීන් உறவினர்கள் இல்லாத உறவினர்கள் මේ රටේ ජීවත් වෙනවා. இந்த நாட்டில் வாழ்கிறார். අපේ පාලකයන් எமது அரசியல்வாதிகள் අපි යුද්ධවලට ඇදලා දැම්මා. எம்மை யுத்தங்களுக்கு இழுத்து சென்றார். දැන් ඇති හොඳටම මේවා. இது இப்ப அவை எல்லாம் போதும். මොකද්ද අපිට ගහගෙන ඉතුරුනේ? எங்களுக்கு இதனால என்ன மிச்சமாகும்? මොනවද අපිට යුද්ධ කරගෙන ඉතුරුනේ? யுத்தத்தாளங்களுக்கு என்ன மிச்சமாகும்? කිසිවක් ඉතුරු වෙන්නේ නැහැ. எதுவும் மிச்சமில்லை. එනිසා අපිට තියෙන්නේ මොකද්ද? அதனால எங்களுக்கு இருக்கிறது என்ன? එකතු වෙන්න. ஒன்று சேரும். අපි මේ ලංකාව நாங்கள் இந்த இலங்கையை සිංහල දෙමළ මුස්ලිම් අපි කාගේත් රට. சிங்கள தமிழ் முஸ்லிம் அனைவரதும் நாடு. ඒ හැම කෙනාටම දැනෙන්න ඕන அந்த அனைவருக்கும் புரிய வேண்டும். මේක තමන්ගේ මාතෘ භූමිය කියලා. இது எமது தாய் நாடு. ඒකට ඇතින தত্ত্বය අපි හදන්නම්. அந்த சூழ்நிலையை நாங்கள் செய்வோம். විශේෂයෙන්ම අපි සැලසුම් කරලා තියෙනවා. விசேடமாக நாங்கள் ஏற்பாடு செய்வோம். අපි ඔක්කොම එකතු වෙලා සමරන්න ඕන අපේ රට. நாங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த நாட்டை ඒ සඳහා ඔක්තෝබර් මාසෙ විතර அதனால் அக்டோபர் மாதம் அளவில் ජාතික මහා සංස්කෘතික ප්‍රසංගයක් තියෙනවා. தேசிய மிகப்பெரிய ஒரு கலாச்சார நிகழ்வு. දෙමළ සිංහල මුස්ලිම් අපි ඔක්කොම එකතු වෙලා தமிழ் சிங்கள முஸ்லிம் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து එකට එදාට අපි සමරමු. அன்றைய தினம் ஒன்றாக நாங்கள் அந்த நாளை அனுஷ்டிப்போம். ඒවට අපි සල්ලි වෙන් කරලා තියෙනවා. அதற்கு நாங்கள் பணம் ஒதுக்கி இருக்கிறோம். අපේ විශාල බලාපොරොත්තුවක් තියෙනවා. எமது மிகப்பெரிய ஒரு මේ எதிர்பார்ப்பு යාපනයේ இந்த யாழ்ப்பாணத்தில் ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයක් හදනවා. சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றாக අපේ පළමු කාලය ඇතුළත எமது முதலாவது இந்த ஆட்சி காலத்திலே ජාත්‍යන්තර මැච් එකක් යාපනයේ ගහනවා. சர்வதேச மேட்ச் ஒன்றை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் விளையாடுவோம். ලංකාවේ කණ්ඩායම இலங்கை குழு සියලු ජන කොට්ටාසයන් නියෝජනය කරන විදිහට හැදෙන්න ඕන. அனைத்து மக்கள் பிரிவினரையும் பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே அமைய வேண்டும். හැමතැනම අපි එකට ඉන්න ඕන. எல்லா இடமும் நாங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும். හැමතැනම අපි සහයෝගයෙන් ඉන්න ඕන. எல்லோரும் நாங்கள் ஒத்துழைப்புடன் இருக்க வேண்டும். හැමතැනම අපි සහෝදරත්වයෙන් ඉන්න ඕන. எல்லா இடத்திலேயும் நாங்கள் சகோதரத்துவத்துடன் இருக்க வேண்டும். හැබැයි පාලකයන්ට ඕන උනේ ஆனால் நிர்வாகிகளுக்கு தேவைப்பட்டது අපිව බෙදන්න, எங்களை பிரிக்க, අපිව වෙන් කරන්න, எங்களை வேறுபடுத்த, අපිව ගහගන්න. எங்களை அடிபடச் செய்ய. ඒක තමයි පාලකයට ඕන උනේ. அதுதான் அந்த நிர்வாகி. හැබැයි ජනතාවට ඕන මොකද්ද? ஆனால் மக்களுக்கு என்ன தேவை? අපි එකතු වෙමු. நாங்கள் ஒன்று சேரும். අය වෙන් වෙන්නේ නැතුව ஆனால் மீண்டும் பிரித்து මේ තිබු පියවර இந்த எடுத்த இந்த திட்டத்தை අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා. எமது பரம்பரைகள் யுத்தம் செய்தது. හැබැයි අපේ දරුවන්ගේ පරම්පරාවට ஆனால் எமது பிள்ளை சந்ததி යුද්ධ කරගන්න නැති රටක් හදමු. யுத்தம் செய்யாத ஒரு நாட்டை நாங்கள் සාමදානෙන් සහෝදරත්වයෙන් ඉන්න රටක් හදමු. சமாதானத்துடன் சகோதரத்துடன் கூடிய ஒரு நாட்டை அமைப்போம். අන්න ඒක තමයි ජාතික ජනබලවේගයේ වැඩේ. அதுதான் தேசிய மக்கள் சக்தியின் வேலையாக இருக்கு. අපි ඔක්කොම එකතු වෙලා நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து අපේ රට ලෝකයේ දියුණු රටක් බවට පත් කරමු. இந்த நாட்டை உலகத்திலே ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடு. මා දන්නවා මේ ප්‍රදේශවල විශාල ප්‍රමාණයක් எனக்கு தெரியும் இந்த பிரதேசத்திலே மிகப்பெரிய போக்குவரத்து විදේශගතව ජීවත් වෙනවා. வெளிநாடுகளில் இருக்கிறார். ඔන්ට විශාල ආදායම් තිබෙනවා. மிகப்பெரிய வருமானம் இருக்கு. අපි ඒ සියලු දෙනාට ආරාධනා කරනවා. நாங்கள் அனைவரையும் அழைக்கிறோம். එන්න ලංකාවට இலங்கைக்கு வாருங்கள். ආයෝජනය කරන්න පටන් ගන්න. இங்கே முதலீடு செய்ய ஆரம்பிங்க. අපි මාංකුලම් වල நாங்கள் மாங்குளத்திலே කර්මාන්තපුරයක් ආරම්භ කරනවා. කර්මාන්තපුරය. நாங்கள் ஒரு மாங்குளத்திலே ஒரு தொழிற்பேட்டை ஒன்றை அமைக்க இருக்கிறோம். ඒවට එන්න ආයෝජනය කරන්න. அதே மாதிரி அவற்றை நிதி முதலீடு செய்ய வாருங்கள். ඔබ කොහේ හිටියත් நீங்கள் எங்கிருந்தாலும் මේක ඉපදුණු රට இது நீங்கள் பிறந்த நாடு. මේ රට හදන්න සහභාගී වෙන්න කියලා අපි ඩයස්පෝරාවේ කට්ටියට කියනවා. இந்த நாட்டை திருத்துவதற்கு நாங்கள் அந்த புலம்பெயர்ந்தவர்களை நாங்கள் அழைக்கிறோம். අපි ඔක්කොම පිළිගන්න, நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகிற, ඔක්කොටම සාධාරණ තියෙන எல்லோருக்கும் சாதாரணமாக இருக்கிற ආණ්ඩුව පළමු වතාවට හැදිලා තියෙනවා. அரசாங்கம் ஒன்று முதல் தடவையாக ஏற்படுத்தப்பட்டிருக்கு. මම විශේෂයෙන්ම තමුන්නාසල ස්තුතිවන්ත වෙනවා. நான் விசேடமாக உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். මගේ දේශපාලනයෙන් වැඩි කාලයක් මම දේශපාලනය කරන්නේ සිංහල ජනතාවත් එක්ක. நான் எனது அரசியல் வாழ்வில் நான் அதிகமான காலம் அரசியல் செய்தது சிங்கள மக்களுடன். ඇති තරම් අපි රැස්වීම් තියලා තියෙනවා போதிய அளவு நாங்கள் கூட்டங்களை அங்கு நடத்தி සිංහල ජනතාවත් එක්ක. சிங்கள மக்களுடன். වැඩියෙන් මම කතා කරන්නේ සිංහල භාෂාවෙන්. நான் அதிகமாக உரையாற்றுவது கதைப்பது சிங்கள மொழியிலே. හැබැයි මගේ භාෂාව නොතේරෙන ஆனால் எனது மொழி தெரியாத මීට කලින් අපි මුණුන ගැහුණු
இதற்கு முதல் நாங்கள் சந்திக்காத ඔබ අප කෙරෙහි විශ්වාසය තබලා තියෙනවා. நீங்கள் எங்களை நம்பி இருக்கிறீர்கள். ඒකට විශේෂම ස්තුතිවන්ත වෙනවා. அதற்காக நான் விசேடமாக ඔබ අප කෙරෙහි තිබුණු විශ්වාසය நீங்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கை අංගලකින්වත් බිඳවන්නට නැති බව මම සහතික කරනවා. ஒரு அங்குலத்தால் கூட நாங்கள் அதை உடைத்து அல்லது பாதாளத்தில் போட முடியாது என்பதை நான் உறுதியளிக்கிறேன். අද තියෙන විශ්වාසය இன்று இருக்கின்ற நம்பிக்கை හෙට වැඩි වෙනවා. நாளைக்கு அதிகரிக்கும். අද විශ්වාස නොකරන අය இன்று நம்பாதவர்கள் හෙට විශ්වාස කරනවා. நாளை நம்புவார்கள். එකම ආණ්ඩුව මේක. ஒரே அரசாங்கம் ජනතාව වෙනුවෙන් වැඩ කරන ආණ්ඩුව. மக்களுக்காக வேலை செய்கின்ற අපේ අනාගත දරු පරම්පරාව වෙනුවෙන් වැඩ කරන ආණ්ඩුව. எதிர்கால பிள்ளைகளுக்காக வேலை මේ රටේ ජනතාවගේ දියුණුව වෙනුවෙන් වැඩ කරන ආණ්ඩුව. இந்த நாட்டு மக்களின் முன்னேற்றத்துக்கு උතුර දකුණ නැගෙනහිර ભેදකින් තොරව වැඩ කරන ආණ්ඩුව. வடக்கு தெற்கு எந்த விதமான பேதம் இல்லாமல் வேலை செய்கின்ற සිංහල දෙමළ මුස්ලිම් ભેදකින් තොරව වැඩ කරන ආණ්ඩුව. சிங்கள தமிழ் முஸ்லிம் பேதம் இல்லாமல் வேலை செய்கின்ற බෞද්ධ ඉස්ලාම් හින්දු කතෝලික ભેදකින් තොරව වැඩ කරන ආණ්ඩුව. பௌத்த இந்து இஸ்லாம் எந்த விதமான பேதமும் இல்லாமல் வேலை செய்கின்ற මේක තමයි පොදු ජනයාගේ ආණ්ඩුව. இதுதான் மக்களது அரசாங்கம். අපි මේක රැකගමු, இதை நாங்கள் பாதுகாப்பு ශක්තිමත් කරමු. பலப்படுத்துவோம். මේ මාසේ 6 වෙනිදා மே மாதம் 6ஆம் தேதி තවත් ශක්තිමත් බලයක් දෙන්න இன்னும் நல்லதொரு சக்தியை අපේ සහෝදරු සහෝදරියන් எமது சகோதர சகோதரிகள் මේ ප්‍රාදේශ සභාව නගර සභාවට යවලා இந்த பிரதேச சபை நகர சபைகளுக்கு அனுப்பி ඒ වගේ පාලනය බාර දෙන්න. அதே மாதிரியான ஒரு ஆட்சியை அழியுங்கள். අපි එකතු වෙලා මේ රට හදමු. நாங்கள் சேர்ந்து இந்த நாட்டை ඒ වෙනුවෙන් තමුන්වහන්සේට ආරාධනා කරමින් இதற்காக உங்களுக்கு அனைவருக்கும் அழைப்பு விடுத்து මම නතර වෙනවා. நான் அழைகின்றேன். බොහොම ස්තුතියි හැම දිනාටම. மிகவும் மிக்க நன்றி. ජය වේවා. නன்றி. வணக்கம். வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.